வணக்கம் நண்பர்களே. இன்று நான் உங்களுக்கு ஒரு அழகிய கதையை சொல்லப் போகிறேன். அந்த கதையின் தலைப்பு வௌவாலும் காட்டு நாயும். முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்திற்கு அருகே உள்ள ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய மரத்தின் மீது வௌவால் ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் வேகமாக காற்று அடித்ததால் அந்த மரத்தின் கிளை ஒடிந்து அந்த வௌவால் தரையில் விழுந்தது. அந்த வழியாக சென்று கொண்டிருந்த காட்டு நாய் ஒன்று வௌவால் கீழே கிடப்பதை பார்த்தவுடன் ஓடி வந்து அதை கவ்வி கொல்வதற்கு முயற்சி செய்தது. உடனே அந்த வௌவால் அந்த நாயிடம் கெஞ்சியது, நாயாரே நாயாரே, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்றது. உடனே அந்த நாய், அது எப்படி நான் உன்னை விட முடியும்? காலம் காலமாக பறவைகள்தான் எங்களுக்கு எதிரி என்றது அந்த நாய். அதை கேட்ட வௌவால், ஐயோ, நீங்கள் தவறளிக்க துணிந்தீர்களே, நான் ஒன்றும் பறவை இல்லை, என்னை நன்றாக பாருங்கள், நான் ஒரு எலி என்றது அந்த வௌவால். நாயும் சிறிது குழப்பமடைந்து வௌவால் எலியைப் போல இருந்ததனால் விட்டுவிட்டு சென்று விட்டது. இவ்வாறாக பல நாட்கள் கழிந்தன. மற்றுமொரு முறை அந்த காட்டில் ஒரு பயங்கர காற்று வீசியது. அதனால் கிளை மறுபடியும் ஒடிந்து வௌவால் கீழே விழுந்து விட்டது. வேறொரு காட்டு நாய் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தது. வௌவாலை பார்த்ததும் ஓடி வந்து அதனை கவ்வ முயற்சி செய்தது. உடனே அந்த வௌவால் நாயிடம், நாயாரே நாயாரே, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சியது. உடனே அந்த நாய், அது எப்படி நான் உன்னை விட்டுவிட முடியும்? எங்களுக்கு எலிகள் எப்போதுமே எதிரிகள்தான், அதனால் நான் உன்னை விடமாட்டேன் என்றது. உடனே அந்த வௌவால், ஐயோ, நீங்கள் தவறு செய்த துணிந்தீர்களே, நான் ஒன்றும் எலி இல்லை, நன்றாக என்னை உற்று பாருங்கள், எனக்கு இறக்கைகள் உள்ளன, என்னை நீங்கள் விட்டால் உடனே பறந்து சென்று அந்த மரத்தில் உட்கார்ந்து விடுவேன் என்றது. இதை கேட்டவுடன் அந்த நாய்க்கு சிறிது குழப்பமாயிற்று. அது நன்றாக உற்று பார்த்து, சரி, இது பறவைதான் என்று விட்டுவிட்டது. தப்பி பிழைத்த வௌவால் அதன் பிறகு நிம்மதியாக இருந்தது. இந்த கதையில் நீதி என்னவென்றால், சில நேரங்களில் நல்லது நடக்க வேண்டுமென்றால் நாம் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிக்கொள்ளத்தான் வேண்டும். நன்றி.